ஹாய் ஹலோ நம்ம யூடியூப் சேனல் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து பைக் ரைடு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்குறோம். கோயம்புத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. கோயம்புத்தூர் சிட்டிக்கு அடுத்தே அந்த மலைப்பகுதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனைக்கட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் வந்து இதுவும் ஒன்று. இங்கே வந்து யானை பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறனால வந்து அதிகமாக வந்து யாரும் போக மாட்டாங்க. அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் மட்டும் தைரியமாக போயிட்டு வருவாங்க. மற்ற பகுதிகளில் வந்து பெருசாக வர்றதுக்கு தயக்கம் காட்டுவாங்க. அப்படி இருந்தாலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி தான். கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதி இருக்குது. முழுக்க அந்த நம்ம போகிற வழி ஃபுல்லாக வந்து 2 பக்கமே பெரிய மலைப்பகுதிகள் தான். வெஸ்டர்ன் காட்ஸ் தான் இருக்குது. ஃபுல்லாக ஹில்ஸ் தான் இருக்குது. இது உள்ளுக்க வந்து ஒரு பைக் ரைடிங் போகலாம் அப்படின்னு ஒரு பிளானிங் பண்ணோம். ஸோ போட்டு இப்போ போயிட்டுருக்குறோம். ஆனைக்கட்டி இது வரைக்கும் போகாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. இது வந்து கோயம்புத்தூர் சிட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மலைப்பகுதி. நீலகிரி மலைப்பகுதி, கேரளா, அதே மாதிரி தமிழ்நாட்டோட மலைப்பகுதிகள் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி இந்த ஆனைக்கட்டி மலைப்பகுதி. தமிழ்நாட்டு கேரளாவோட எல்லை பகுதியும் இந்த இடத்துல இருக்குது. 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். இப்போ இந்த இடத்துல கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி தான். அந்த பனிமூட்டத்தில் வந்து மலைப்பகுதிகள்லாம் மறைஞ்சிருக்கிறத பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது. சுற்றி ஃபுல்லாகவே வந்து நல்ல மலைப்பகுதி வந்து நல்லா ஃபோக்கஸிங்காக தெரியுது. இப்போ கூட டைமிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 9:30 மணி. டெம்பரேச்சர் அவ்வளோ கூலாக இருக்குது. இதுவே ஆனைக்கட்டி போகிற வழியில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ பாயிண்ட்டிலேருந்து
பக்கத்தில் கீழே இருக்கக்கூடிய எல்லா மலைப்பகுதிகளும் அவ்வளோ அழகாக கிளியராக தெரியுது. வெப்பநிலை வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு இடம். அதே மாதிரி ஆனைக்கட்டி அப்படின்னா டக்குன்னு எல்லோரும் சொல்லுவாங்க யானை பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு. ஆமாம், அந்த பகுதியை பொறுத்தளவுக்கு யானை நடமாட்டம் வந்து பகல் நேரமாக இருக்கட்டும், இரவு நேரமாக இருக்கட்டும் அதிகமாக நடமாட்டம் இருக்கும். ஆனால் நம்ம போன இந்த டயத்தில் வந்து ஒரு யானை கூட பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா நம்ம பைக் ரைடு போகிறது வந்து யானைக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து யானை வரல, இல்லாட்டினா பார்த்துருக்கலாம். இங்கே பாருங்க சார், இந்த வியூ பாருங்கள். மேலே நீங்கள் பார்க்கக்கூடிய மலைப்பகுதியை பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே கிட்டத்தட்ட அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. மேக கூட்டங்கள் வந்து அப்படியே மலையை ஒட்டி அதன் மேலே தான் அப்படியே கிராசிங் ஆகி போயிட்டுருக்குது. அவ்வளோ அழகான ஒரு இடமா இருக்குது. ஒரு குப்பை கிடையாது. காடை அவ்வளோ அழகாக வந்து பராமரிக்கிறாங்க. ஆனைக்கட்டியை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். 1000 ரூபா செலவு பண்ணி பார்த்தாலுமே ஒரு இடத்த நல்லபடியாக பார்க்க முடியாது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த இடம் ஆனைக்கட்டி.